ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து என்னென்னா அது வேர்பூல் 123 ஒயிட் மேஜிக் 123 மாடல் வாஷிங் மிஷின். இதுக்கு வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து போர்டு வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம். இப்போ வந்து ஆல்ரெடி ஆன் பண்ணி பார்த்தோம். ஆன் பண்ணி பார்த்ததில் வந்து ஃபுல்லாக போர்டு வந்து டெட்டு கண்டிஷன். எந்த ஒரு சப்ளையுமே வரல. அதுக்கு முன்னாடியே வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. ஒயரிங்கில் எதுவும் கம்ப்ளைண்ட்டாக என்ன ஏதுன்னு எல்லாம் பார்த்தாச்சு. அதுக்கு முன்னாடி வந்து போர்டை எப்படி சேஞ்ச் பண்ணுது அப்படின்னு பார்ப்போம். இந்த இடத்துல 123க்குனாலே இந்த இடத்துல ஒரு ஸ்க்ரூ இருக்கும். இந்த ஸ்க்ரூவை கழட்டிக்கணும். அதே மாதிரி இந்த சைடு ஒரு ஸ்க்ரூ இருக்கும். அதே மாதிரி பேக்கில் இந்த இடத்துல ஒரு 2 ஸ்க்ரூ இருக்கும். இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. இந்த 4 ஸ்க்ரூவை மட்டும் கலட்டினா போதும். கொஞ்சம் தள்ளி இந்த டாப்பை வந்து இப்படி எடுத்துக்கணும். எடுத்தோம் அப்படின்னா இங்கே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டோருக்கு பேக்கில் அதாவது பவர் போர்டு ஒன்று இருக்கும். வேறு சுவிட்சு டிஸ்பிளேயில் வச்சு அந்த போர்டு ஒன்று இருக்கும். இந்த ரெண்டையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்ட்ரிப் ஒன்று இருக்கும். இந்த போர்டே இந்த வந்து 2 செட்டாக தான் வரும். இந்த வந்து ஃபஸ்ட்டு இருக்க இந்த 2-3 ஸ்க்ரூ கழட்டிக்கணும். இந்த போர்டில் 3 ஸ்க்ரூ இருக்கும். இந்த ஸ்க்ரூ எடுத்திங்கன்னா இந்த போர்டு மட்டும் தனியாக வந்துடும். அப்புறம் வந்து இந்த சைடு ஒரு 6 ஸ்க்ரூ இருக்கும். அந்த 6 ஸ்க்ரூவையும் கலட்டணும் அப்படின்னா வந்து அந்த போர்டு தனியாக வந்துடும். ஸோ இந்த சைடு உள்ள ஸ்க்ரூ, இந்த ஸ்க்ரூவை கலட்டணும் அப்படின்னா இன்னும் 2 ஸ்க்ரூ இருக்குது. இந்த ஸ்க்ரூவையும் கழட்டிக்கிடுவோம். இந்த ஸ்க்ரூ 2ஐயும் கலட்டணும் அப்படின்னா போர்டு தனியாக வந்துடும். போர்டு தனியாக வந்துச்சு அப்படின்னா அதில் பின்னு வந்து ஒரு 3 பின்னு தான் மாட்டுற மாதிரி இருக்கும். ரொம்ப ஈஸி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முக்கியமாக எல்லா ஸ்க்ரூவையும் கழட்டிக்கிட்டான்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். ஸோ அது வந்துருச்சு. அது வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த பேஸ்ட்டு ஃபுல்லாக மெல்ட் ஆயிடுச்சு. ஸோ வந்து மெல்ட் ஆனதுனால தான் போர்டு வந்து ஷார்ட் ஆச்சு. ஷார்ட் ஆகி என்ன பண்ணுச்சு அப்படின்னா உள்ளேருந்து புகை வந்தது. ஸோ அதான் வந்து போர்டு கன்ஃபார்மாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. அந்த சைடு லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஒரு பின்னு, இந்த ரைட் ஹேண்ட் சைடு ஒரு 2 பின்னு. இந்த பின்னு மட்டும்தான் இருக்கும் இந்த போர்டுக்கு. இந்த பாருங்கள், ஜெல்லு ஃபுல்லாக மெல்ட் ஆயிடுச்சு. ஸோ இப்படி மெல்ட் ஆச்சு அப்படின்னாலே எங்கேயாவது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல கண்டக்டிவிட்டி ஆகும்போது டக்குன்னு போயிடும். ஸோ இது வந்து ஆல்ரெடி செகண்ட்ஸ் போர்டு, வாங்கின போர்டு. ஸோ அதே மாதிரி அந்த இடத்துல அந்த பின்னை மாட்டிக்கோங்க. லாக் இருக்க சைடு கரெக்டாக பார்த்து மாட்டிக்கணும். வேறு இந்த பின்னை முக்கால்வாசி என்ன பண்ணோம்னா கரெக்டாக டைட்டாக மாட்டிடணும். வேறு எந்த பின்னும் எதுவும் லூஸ் ஆகிடாமல். லூஸ் ஆச்சு அப்படின்னா வந்து அடுத்து ஏதாவது மால் ஃபங்க்ஷன் ஆகும். ஸோ மாட்டினதுக்கு அடுத்து இந்த லெஃப்ட் சைடு ஒரு பின்னு இருக்கும். அந்த பின்னை வந்து மாட்டிக்கணும். முக்கியமாக கரெக்டாக டைட்டாக மாட்டிக்கணும். ஸோ டைட்டாக மாட்டிட்டு ஸோ இப்படி வச்சு அதுக்கடுத்து ஆன் பண்ணி பார்த்துக்கலாம் ஃபஸ்ட்டு. ஸோ ஆன் பண்ணி கரெக்டாக ஓடுதா அப்படின்னு பார்த்துக்கலாம். சுவிட்ச் ஆன் பண்ணியாச்சு. சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு ஆன் பண்ணி பார்த்துக்குவோம். ஸோ ஏதாவது ஒயர் கான்டாக்ட், லூஸ் கான்டாக்ட் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி தான் எரர் காட்டும். ஸோ வந்து அதுக்கடுத்து ஒயரை நல்லா டைட் பண்ணிக்கிறோம். மேக்ஸிமம் இந்த பவர் சோர்ஸ் ஒயரை வந்து கரெக்டாக டைட் பண்ணாலே போதும். பவர் ஒயரை கரெக்டாக டைட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ ஆன் பண்ணி பார்ப்போம். ஆன் ஆயிடுச்சு. ஸோ முன்னாடி எல்லா பட்டன் ஒர்க் ஆகுதா என்ன எப்படின்னு பார்த்துக்கலாம். பார்த்துக்கிட்டு ஸோ எல்லா பட்டனும் ஒர்க் ஆகுது. எல்லா பட்டனும் ஒர்க் ஆகுது. ஸோ இப்போ வந்து போர்டை வந்து உள்ளே வச்சு ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இது என்னென்னா போர்டு டெட் ஆனவுடனே உள்ளே இருக்க தண்ணியை வந்து வெளியே கோலி ஊற்றணும். இல்லைனா வந்து பின்னாடி ட்ரெயின் இருக்கும், அதை வந்து லூஸ் பண்ணி விடணும். அப்படி எதாவது பண்ணணும். எதுவுமே பண்ணலை. ஸோ வந்து ட்ரம்மில் அப்படியே போட்டாங்க. அப்படியே போட்டதுனால என்ன ஆகும் அப்படின்னா ஸ்மெல்லு வரும்.
ஸோ இப்போ புது போர்டு போட்டாச்சு. இந்த ட்ரெயினை வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ட்ரெயின் ஓப்பன் ஆகிடுச்சு. ஓகே, ட்ரெயினில் தண்ணி வருது. ஸோ இப்போ தண்ணியை ஃபுல்லாக ட்ரெயின் பண்ணிடுவோம். ட்ரெயின் பண்ணதுக்கு சும்மா ஸ்பின் ஆப்ஷன் போட்டாலே போதும். ஸ்பின் ஆப்ஷன் போட்டு ஃபுல்லாக ட்ரெயின் பண்ணியாச்சு. ட்ரெயின் பண்ணதுக்கு அடுத்து ஸோ ஓகே, இப்போ வந்து போர்டை வந்து உள்ளே நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடலாம். உள்ளே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருவோம். மேக்ஸிமம் ஒயர் எதுவும் வந்து லூஸ் கான்டாக்ட் இல்லாமல் பார்த்துக்கணும். அதான் வந்து பெட்ரு. ஸோ ஒயராவது ஏதாவது ஜாக்காவது ஏதாவது பின் லூஸ் கான்டாக்ட் இருந்தது அப்படின்னா அடுத்து மிஷின் ஷேக் ஆகும்போதோ ஏதாவது எரர் காட்டுறதுக்கு முக்கியமான ரீசன் இருக்குது. வேறு வந்து அந்த ஜாக்கில் வந்து ஏதாவது க்ளூகன் வச்சுருந்தா கூட அந்த க்ளூகன்னை வச்சு ஜாக்கில் வச்சு விட்றது நல்லது. நம்ம மெக்கானிக் நண்பர்களுக்கு சொல்கிறேன். மெக்கானிக் இருந்தீங்க அப்படின்னா வந்து இந்த மாதிரி க்ளூகன் இந்த பேஸ்ட்டு ஒட்டும்போது க்ளூகன்னை வச்சு இல்லைனா ஏதாவது பேஸ்ட்டை வச்சு ஒட்டுறது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஸோ போர்டை டைட் பண்ணியாச்சு. டைட் பண்ணதுக்கு முக்கியமாக வந்து இந்த சைடு 2 ஸ்க்ரூ போர்டு கரெக்டாக ஒர்க் ஆகுதான்னு பார்த்துக்கணும். முக்கியமாக ஸ்க்ரூ ஃபுல்லாக டைட் பண்ணிட்டு அந்த ஸ்க்ரூ மேலே வைக்கிற அந்த கேப் இருக்கும், அந்த கேப்பையும் வச்சு டைட் பண்ணுறது கரெக்டு. ஸோ ப்ரோக்ராம்லாம் ஒர்க் ஆகுது. தேங்க்யூ ஸோ மச்.